हलो हाई फ्रेंड्स नम्बर इनकी वीडियो पाकोद रन्िंग मेटीरियल कलेक्शन वह अमेरमें काटे नम्बर फर्स्ट पाकपोद इत सिमर सिमर साटिन पांग फर्स्ट मेटीरियल सिमर साटिन एक्स्ट्रा शाइनिंग शाइनिंग नम्बर वाश् पड़ा कुछ पोवा वाशिंग मशीन पड़ा कुछ पोवा नार्मल वाश्ले कुछ पोवाद अब पारें ना काटे वीडियो नोट पड़को अब पोवा सिमर साटिन इनबिल्ड साटिन सिमर नहीं पातेपी नार्मल अदमारी साटिन वन नमक नंबर नाले ओडन आना ना वीडियो काटे रिमैंड पड़ी करें नोट पड़को इन कलर्स ना एलिए काटे पर रामर ग्रीन नहीं सारिया वे पड़ला लहंगा वे पड़ला दावणी पड़ला उष्ट नहीं पड़ा इधर सारिया पोटा सूपर ना जस्ट और बार्डर वीन अब ना सूपर जस्ट और पईपिंग पड़ सी नान वे वीटल कोरियर पड़े अक्स्ट्रा पे पड़ो पा ओके नेक्स्ट पाती आरेंज कलर इतने सिमर साटिन नोट पड़ो साटिन जापान साटिन सिमर साटिन नहीं पातेपी एक्स्ट्रा साइन पांग ये ऑरेंज कलर रोम ना लहंगा क्रॉप टॉप उष्ट नहीं यूस पड़ा नया पे रिबन यूस पड़ा अद यूस पड़ी नेक्स्ट कलर पाती पीच कलर पीच कलर नया पे फेवरेट कलर इधर नहीं सारे पटना सूपर जस्ट 100 रुपीस और मीटर नहीं मीटर वेना वांगा 1 मीटर ना कोरियर पड़े नेक्स्ट पाती इन पांग पीच कलर ना एल कलर वीडियो काटे नहीं पाको इत कलर वेगा कस्टमर सीसन टाइम नम्बर ऑनलाइन एल कलर काट मुझा ना एल वीडियो काटे नहीं कलर वे अद कलर इमेज अमीचि ना फोटो अमीचिड़े कंफर्मन पे पड़ा ना उरियर अमीचिड़े चेन्नईना इनके कोरियरना ना कई वो नेक्स्ट पाती ऑलिव ग्रीन चटनी ग्रीन मारे ऑलिव ग्रीन कलर इधर रोम रेर कलर ऑलिव ग्रीन कट्टीन इंमे कड़ा कलर नमक पांग एवलो मीटर वेना नहीं वांगिकल रे ताने जस्ट और बार्डर वीन नहीं सारी वेर पड़ा रोम साफ्ट फैब्रिक हार्ड कुलर पर रोम साफ्ट फैब्रिक रोम साफ्ट फैब्रिक हार्ड नहीं ना साटिन पातरपी हार्डा आना हार्ड रोम साफ्टा नेक्स्ट पांग और ऑलिव ग्रीन मारे पिस्ता ग्रीन शेड कुत्र ब्लू ग्रीन मिक्सन इतकूट रोम डिफ्रंटान कलर नहीं दावणी स्विच पड़ा लहंगा स्विच पड़ा गउन स्विच पड़ा उष्ट नहीं स्विच पड़ा ये पिस्ता ग्रीन ना वीडियो काटे ओरिजिनल प्राइस काटे ना मिस्गैड आई एट सर वीडियो रेट आना नम्बर रेट 100 रुपी पर मीटर जस्ट 100 रुपी नहीं कड़े वादू अद रेटा आनलेन वांगनाकू अद रेट ना रेट विक्रदा ना कमी नमक नहीं नम कड़े वो उसे पड़ी वांगिकल पांग ब्लू कलर सी ग्रीन रोमे नल नेक्स्ट पाती ग्रे कलर पारे लाइव ओपन पड़ी काटे ना इपड़ी नम्बर वीडियो पटेमें डेलीवरी पड़े ना लोकेशन वे ना डिस्क्रिप्शन पटे नहीं लोकेशन पाती नम्बर कड़े वी वांगिकल पांग ग्रीन कलर डार्क ग्रीन डार्क ग्रीन रोम ना पैंट नहीं स्विच पड़ी गाग्रा स्विच पड़ी चुड़ी स्विच पड़ा हाफ सारी पड़ला उंगिष्ट नहीं ईडिया वे पड़ी अंतमेंडा नेक्स्ट पाती रेड कलर इत ओरिजिनल ब्लड रेड कलर एवलो ब्राइटा फैब्रिक ओरे मारी सॉफ्टा 100 रुपी जस्ट पर मीटर नेक्स्ट पाती सीमेंट ग्रे लाइट ग्रे सीमेंट ग्रे इतना कलर ना एल कलर्स ना इंकटे 30 कलर्स नियर बै सिमर साटिन 30 कलर्स नमक इतने मेन्टेन पड़ रहा नम इमें कड़े वादी अब कलर इलेमाटो एल कलर्समें नमक
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் நம்மக்கிட்ட எப்போவுமே வந்தேன்னு இருக்கும். நீங்கள் புது புது கலெக்ஷன் அப்டேட் ஆகணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ட்ரை பண்ணுறேன் நிறைய வீடியோ போடுறதுக்கான, ரெகுலராக போட முடியாது, ஏன்னா கஸ்டமர் நிறைய இருக்காங்க கடையில், அதனால் வீடியோ எடுக்கிறது டைம் இல்லை, எடுத்து எடிட் பண்ணுறதுக்கு கூட டைம் இல்லை. அதனால் நாங்கள் வீக்லி ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். நாங்கள் டைம் கிடச்சா ரெகுலராக கூட போடுவோம். நெக்ஸ்ட் பாருங்கள், காஃபி கலர், ப்ரௌன் கலர் கூட சொல்லலாம், ரொம்ப நல்ல கலர் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஆஃப் ஒயிட் கலர். இப்போது கிறிஸ்மஸ் வருது, அந்த மாதிரி ட்ரெஸ் போடணுன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட போடல பாருங்கள், ஒயிட் ட்ரெஸ் போடணுன்னா இதில் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நிறைய பேர் சராரா போடுறாங்களே பேண்ட், அது சராரா பேண்ட் இந்த மாதிரிலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், அது சராரா என்னென்ன கராரா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம் இதில். நெக்ஸ்ட் இன்னொன்று பாருங்கள், ஒரு பீட்ரூட் கலர், பீட்ரூட் ரெட் கலர் சொல்லலாம், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது மெரூன் இல்லை, பீட்ரூட் ரெட் கலர் இது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா லியோன் பீச் கலர், இது லியோன் பீச் பிங்க் இல்லை, இது லியோன் பீச் கலர். நீங்கள் இதை ஒரு மீட்டர் கூட ஆன்லைன் வாங்கலாம், ஸ்க்ரீன் மேலே வர்ற நம்பர் எனக்கு சொல்லுங்கள், அது நம்பர் எல்லாமே, அது நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாலே நீங்கள் எவ்வளோ மீட்டர் வேணும் என்ன வேணும்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் அந்த பில் போட்டு அனுப்பிச்சி விட்றோம். நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா நான் அன்றைக்கி சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுறேன். நீங்கள் சென்னை உள்ளே இருந்தீங்கன்னா, இல்லைன்னா தமிழ்நாடு உள்ளே இருந்தீங்கன்னா 2 டேஸில் உங்கள் கையில் வந்துடும். சென்னை உள்ளே இருந்தீங்கன்னா இன்றைக்கி போட்டால் நாளைக்கே கிடச்சிரும். இது பாருங்கள் எல்லோ கலர், ஹல்திக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு இல்லைன்னா சாரி போடணும்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கி கூட போடலாம். நான் இந்த மாதிரி ஃபேப்ரிக் வாங்கி மிக்ஸ் மேட்ச் பண்ணி எப்படி ஒரு ப்ளவுஸு சாரி போடலாம் எப்படி இருக்கும்னு அது கூட நான் ஒரு வீடியோ போடுறேன். அதுக்காக நீங்கள் பக்காவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நமக்கு இது வீடியோ நீங்கள் நல்லா பிடிச்சிருக்குன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், ப்ளூ கலர், என்ன இது பாருங்கள், கோல்டு கலர், இன்னும் ரொம்ப நல்ல கலர் இது. கோல்டு கலர் காமன் கலர், நீங்கள் இந்த கலர் மேலே போட்டால் கூட இது சூட் ஆகிடும். ஃபேப்ரிக் குவாலிட்டி எல்லா கலரில் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரு கலர் காட்டுறேன்னு இல்லை, அதனால் எல்லா கலருமே நான் காட்டுறேன். ஏன்னா பர்சனலி நிறைய கஸ்டமர் கேட்பாங்க, சார் நீங்கள் ரிப்ளை இல்லை ரிப்ளை இல்லைன்னு, அதனால எல்லா கலர்ஸுமே நான் இங்கேயே காட்டுறேன். இங்கே இருக்கிறது கலர் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, நான் காட்டுறேன். ஏன்னா ஒரு நாளைக்கு நான் எவ்வளோ பேருக்கு ரிப்ளை பண்ண முடியும், அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் இங்கேயே காட்டுறேன். இந்த கலர் வேணும்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள், அது மட்டும் நான் காட்டுறேன். இது நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ கலர், அதனால் எல்லா மெட்டீரியல் கூட நான் ஒரே வீடியோலாம் எடுக்க முடியாது, ஏன்னா வீடியோ ரொம்ப லாங் ஆகிடும், 2-3 வீடியோ யாருமே பார்க்க முடியாது, அதான் 20-30 மினிட்ஸ் வீடியோ இருந்தால் ஓகே. இது பாருங்கள் நேவி ப்ளூ கலர், இது பாருங்கள். நெக்ஸ்ட் சாக்லேட் ப்ரௌன் கலர், லைட் சாக்லேட் ப்ரௌன் கலர், இது கூட ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். அது எல்லாத்துலேயும் அது கூட மெயின் பாருங்கள், இதெல்லாம் ஒரிஜினல் அந்த மாதிரி இல்லை, நீங்கள் ஒரு வருஷம் மட்டும் காட்டுறாங்க ரஃப் பண்ணி இல்லை, எல்லாமே அப்படி தான் இருக்கும், ஒன்றுமே இருக்காது. நாங்கள் டேமேஜ் எல்லாமே ஒன்றுமே ஆன்லைனில் அனுப்பிச்சி விட மாட்டோம், நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்க அவ்வளோ தான் வரும். அது மாதிரி நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம், நிறைய கஸ்டமருக்கு எங்கள் மேலே ட்ரஸ்ட் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஸ்டமர் எனக்கு பார்த்தாவே அவங்க தெரியும், அம்மா சேலாக மாத்தோம்னா அவங்க கண் மூடி அவங்க மெட்டீரியல் வாங்கிடுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ஒயிட் கலர், ஒயிட் கலர் இப்போ ஒரு பார்த்தீங்களா, லைட் சாக்லேட் கலர், இது சாக்லேட் கலர் டார்க்காக இருக்குது பாருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் சாரி போட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்கள் பார்டர் இல்லைன்னா பைப்பிங் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். என்னென்னா கவுன் பிளெயின் கவுன் ஸ்டிச் பண்ணணும் ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு, அந்த மாதிரினா இந்த மாதிரி இல்லைன்னு வாங்கி நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, நீங்கள் நிறைய இடத்துல இப்போ தேடுறீங்க, ஆனால் அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை, இந்த மாதிரி வாங்கிடுவீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள், ஃப்ளேர் கூட ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபோட்டோக்காக இது சூப்பராக இருக்கும் பாருங்கள். 100 ரூபீஸ் ஜஸ்ட் ஒரு மீட்டர், நான் 2-3 வாட்டி சொல்லியிருக்கிறேன், ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுங்க, நிறைய கஸ்டமர் மிஸ்கைட் ஆகிடு, அவங்க 2-3 வீடியோ பார்த்து அவங்க எல்லாமே என் கடைன்னு நினச்சி அவங்க என்கிட்ட சொல்கிறாங்கன்னா எல்லாமே நம்ம கடை இல்லை. நான் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள், இந்த கடை இந்த அட்ரஸ்ன்னு மட்டும் பாருங்கள். இது நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு கிரே கலர், டார்க் கிரே, ரொம்ப நல்லாவே இருக்கும் பாருங்கள், அப்படியே ஷைனிங் இருக்கும்.
இதை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். வீடியோவில் பார்க்குறது எவ்வளோ ஷைனிங்காக தெரியல, அது நீங்கள் பாருங்கள். ஆனால் நேரில் பார்த்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும், அது அப்படியே இருக்கும். நான் இப்போ வீடியோவில் காத்துற கொஞ்சம் கலர்ஸ் சில கலர்ஸ் எல்லாமே சரி வரும், சில கலர்ஸ் எல்லாம் சரி வராது. அதனால நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், ஸ்கை ப்ளூ கலர். இது ஃபேப்ரிக் பேர் சிம்மர் சாட்டின். இது சிம்மர் போகாது பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட் கோல்டு கலர். லைட் கோல்டு கலர் என்ன லாஸ்ட் கலர் இதில் இருக்குது பாருங்கள். லாஸ்ட் செகண்ட் கலர் பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன், பிஸ்தா க்ரீன் கலர். ஏன் இது ஒரு டிஃப்ரெண்ட் கலர் சொல்லலாம். இதில் இங்கே மெரூன் ரெட் மிக்ஸ் மாதிரி இது ஒரு கலர், கும்கும் கலர் மாதிரி சொல்ல இது பாருங்கள், அது கலர். இது நிறைய பேர் இந்த கலர் கூட தருவாங்க நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் ஏதாவது மேட்சிங் பண்ணணும், ஸ்லீவ்ஸ் வேணும், நம்ம கடையில் நீங்கள் கண்ணு மூடியே வந்துடலாம். அதெல்லாம் உங்கள் கடிக்காத கலர் நம்மக்கிட்ட கிடைக்கும். இப்போவுமே இதில் எல்லா கலர்ஸ் இருக்கும், சாட்டினில் இருக்கும், நெட்டில் இருக்கும், பிளெயின் கலர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும், லைனிங் கூட நம்மக்கிட்ட இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 30 கலர்ஸ் வரைக்கும், 30 கலர் இப்போவுமே நம்ம மெயின்டைன் பண்ணி தான் இருக்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்கள், ஆர்கன்ஸா, பிளெயின் ஆர்கன்ஸா. இதில் நீங்கள் சாரீ வேறு பண்ணிக்கலாம், துப்பட்டா வேறு பண்ணிக்கலாம், லைனிங் கொடுத்து நீங்கள் இதில் க்ராப் டாப் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் பட்டி வருது பாருங்கள், கோல்டு கலர் பட்டி வருது. நீங்கள் அப்படியே வேறு பண்ணிக்கலாம் சாரீ. இது சிம்மர் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் நார்மலாக இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்கும், அது மாதிரி இல்லை. இது ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். 220 per meter ஆர்கன்ஸா, 220 per meter. என்ன என்ன கலர்ஸ் இருக்குது நான் எல்லா கலர்ஸுமே காட்டுறேன். நீங்கள் இதில் சாரீ வேறு பண்ணிக்கலாம், க்ராப் டாப் போடலாம், தாவணி போடலாம், துப்பட்டா கட்டணுன்னா அதில் கூட கட்டலாம், துப்பட்டா கூட கட்டலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பாருங்கள், எல்லோ கூட லெமன் எல்லோ, ரொம்ப சூப்பரான எல்லோ. இது இந்த மாதிரி கலர்ஸ் நீங்கள் ரொம்ப வேறாக தான் பார்ப்பீங்க. நான் எல்லா கலர்ஸ் இருக்கிறது கலர்ஸ் காட்டுற பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன் கலர் பாருங்கள், பிஸ்தா க்ரீன். அப்புறமா ராணி பிங்க் கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலர். அப்புறமா பிங்க் கலர் இது பாருங்கள், ராணி பிங்க். பிங்க்கில் என்ன டிஃப்ரென்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க. இது வரும், இது பிரைட்டாக இருக்கும் ராணி பிங்க். இது நார்மல் பிங்க், மெஜெண்டா பிங்க் மாதிரி இருக்கும் பாருங்கள், டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். நீங்கள் வீடியோவிலே பாருங்கள், இன்னும் நிறைய பேர் கேட்குறாங்க. இது மெஜெண்டா பிங்க், ராணி பிங்க், டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்புறமா இது பாருங்கள், ப்ளூ இங்க் ப்ளூ, இண்டிகோ ப்ளூன்னு சொல்லுவாங்களே, இதுதான் இண்டிகோ ப்ளூ. இது ஆர்கன்ஸா ஃபேப்ரிக், 220 வித் பார்த்தீங்கன்னா 44 வித் இருக்குது, சாரீ வித் இருக்குது. நம்ம சாரீக்கு 44 வித் தான் வருது, அதே வித் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் டிசைனராக போடணுன்னா பார்டர் போட்டி கூட நீங்கள் வாங்கிக்கலாம், அது கூட நம்ம கடையில் கிடைக்குது. அப்புறமா பாருங்கள், இது மெரூன் கலர். இது கூட ரொம்ப நல்ல கலர், மெரூன் கலர் நிறைய பேர் போடுவாங்க. அப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், டார்க் க்ரீன், பாட்டில் க்ரீன் இல்லை, டார்க் க்ரீன், நார்மல் க்ரீனில் டார்க் க்ரீன். இது இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷைனாக இருக்கும், நார்மல் ஆர்கன்ஸாலேருந்து இதில் கொஞ்சம் ஷைனாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நீங்கள் பாருங்கள், பேக் சைடு இது, இது ஃப்ரண்ட் சைடு. ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷைனாக இருக்கும். இப்போ நீங்கள் துணி வாங்குறீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா இது ஷைனிங் தான் ஃப்ரண்ட் இருக்குது. நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட மெட்டீரியல் வாங்கிருக்கிறீங்க, அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது அது மெட்டீரியல், நல்லா இருக்கா இல்லையா, அந்த மாதிரி கமெண்ட் பண்ணால் நிறைய கஸ்டமருக்கு தெரியும். எனக்கே தெரியும் எவ்வளோ எவ்வளோ கஸ்டமர் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ கஸ்டமர் நம்மக்கிட்ட வாங்குறது அவங்க பார்க்குறாங்க வீடியோ. நீங்கள் என்கிட்ட ஃபேப்ரிக் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், துணி எப்படி இருக்குது அது எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா ப்ரைஸ் ரேஞ்ச் சரியாக இருக்கா இல்லைனா எதாவது நமக்கு சேஞ்ச் பண்ணணும்னா அது கூட நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி நான் சேஞ்ச் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இது பாருங்கள், ஒரு ப்ளூ கலர், இது பீகாக் ப்ளூ கலர்னு சொல்லுவாங்க, அது ப்ளூ கலர். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி கலரே கிடைக்காது, அவங்க ஆர்கன்ஸானா 2-3 கலர்ஸ் வச்சுருப்பாங்க, ஆனால் நம்மக்கிட்ட எல்லா கலர்ஸுமே இருக்கும். ரேஞ்ச் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே மெயின்டைன் பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பீச் கலர், பீச் கலர் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா அது பார்டர் வந்து தான் ஆகும். இது பார்டர் இருக்கிறதுனால நீங்கள் 5 மீட்டர் வாங்கினீங்கன்னா ஒரு சாரியை போடலாம், 1 மீட்டர் 220. நெக்ஸ்ட் பாருங்கள் பீச் கலர், இதில் அதே மாதிரி தான் இருக்குது, எல்லாமே குவாலிட்டி எல்லாமே நோ சேஞ்சஸ். நான் கலர் ஜஸ்ட் எல்லாமே காட்டுறேன், ஏன்னா இதில் வீடியோவில் காட்டால் கஸ்டமருக்கே தெரியும் என்னென்ன கலர் இருக்குது. அப்போது அவங்கக்கேற்ற மாதிரி வருவாங்க நம்மக்கிட்ட ஃபேப்ரிக் வாங்குறது, இல்லைன்னா ஆன்லைனில் வாங்குவாங்க. நான் ஒரு ஃபேப்ரிக் காட்டு இதுதான் நம்மக்கிட்ட இருக்குன்னு கஸ்டமருக்கு தெரியாது என்னென்ன கலர் இருக்குதுன்னு. அப்புறமா என்கிட்ட எவ்வளோ கொஞ்சம் டைம் ஷார்ட்டேஜாக இருக்குது, அதனால தான் என்ன
காலையில் வந்தால் இப்போ ஈவினிங் ஆகுறது தெரியவே தெரியாது. அதனால எல்லா வீடியோவில் நாங்கள் எவ்வளோ கவர் பண்ண முடியும் எல்லா கலர்ஸ் இதில் கலர் பண்ணுறேன். இது பாருங்கள் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் கலர். நெக்ஸ்ட் பாருங்கள் இது க்ரீம், ஒரு க்ரீம் ஆக்சுவல் க்ரீம் எப்படி இருக்கோ அது மாதிரி கலர், லைட் க்ரீம் இல்லை டார்க் க்ரீம் கலர் பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரே கலர் இருக்குது நம்மக்கிட்ட, க்ரே கலர் ரொம்ப சூப்பராக க்ரே இருக்குது, டார்க் இல்லை, எலிஃபென்ட் க்ரே ஒரு வரும், இது நார்மல் க்ரே சிமெண்ட் க்ரே மாதிரி கலர் இருக்குது. அப்புறமா ரெட் கலர் பாருங்கள், ரெட் கலர் இருக்குது, ரொம்ப நல்லாவே ரெட் கலர் இருக்குது, இதெல்லாமே பார்டர் இருக்குது, சூப்பரான கலர் இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், அப்புறமா பீச், ரெஸ்ட் பீச் கலர் இது, இது பாருங்கள் ஒயின் கலர், கிரேப்ஸ் கலர் நிறைய பேர் சொல்லுவாங்களே டார்க் கிரேப்ஸ் கலர் அந்த மாதிரி கலர் இது, இது மெரூன் இல்லை கிரேப்ஸ் கலர் டார்க் கிரேப். அண்ட் இது பாருங்கள் லைட் ராணி பிங்க் கலர், நிறைய பேர் சொல்லுவாங்கள அடிக்கிற ராணி கலர் அது வேண்டாம்னா இப்போ இந்த கலர் வாங்கலாம் நீங்கள். இது லைட் ராணி பிங்க் கலர், ஆர்கன்ஸா ஃபேப்ரிக், பிளாக் கலர், பிளாக் கலர் நம்ம நார்மல் எப்போவுமே யூஸ் பண்ணுவாங்கன்னா. இதனால் நீங்கள் இதுக்கு நான் ஒரு ஷார்ட் வீடியோ போடுறேன், இது மாதிரி ஆர்கன்ஸா பிளெயின் ஃபேப்ரிக் வாங்கி நம்ம என்ன ஸ்டிச் பண்ணிக்கலாம், எப்படி பார்டர் ஸ்டிச் பண்ணும் அது எல்லாமே நான் ஐடியா கொடுவேன் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா. இல்லைனா நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ அதுக்கு மேலே போடுவேன், நீங்கள் அது நான் அதுக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் கூட ஆலில் வச்சுருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது க்ரீன் கலர், ஒரு ப்ளூ க்ரீன் மிக்ஸ் மாதிரி இது கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்துரு, இது இப்படி இப்படி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா சிங்கிளில் தெரியாது பின்னாடி இருக்கிறது கலர்னால, இப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கலர் இருக்குது வரும். அப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ, ஸ்கை ப்ளூ கலர், ஒயிட் இல்லை ஸ்கை ப்ளூ கலர், அது சிங்கிளாக பார்க்கும்போது ஒயிட்டுன்னு தெரியுது, ஸ்கை ப்ளூ கலர் ஆக்சுவல் கலர் நான் காட்டுறேன். அப்புறம் பிஸ்தா க்ரீன், இந்த மாதிரி ஷேட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கிடைக்காது. அண்ட் நம்ம பார்த்திங்கன்னா ரேட் கூட ரீசனபிள் ரேட் இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க இது நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரேட்டுன்னா, ஹோல்சேல்னால் இப்படி ஹோல்சேல்னால் நீங்கள் ஃபுல் பண்டல் வாங்கணும், ஒரு 20 மீட்டர் வாங்கினா நம்ம ஹோல்சேல் ரேட் கொடுக்கலாம். ரீட்டெயில்னால் 1 மீட்டர், 2 மீட்டர், 5 மீட்டர், 6 மீட்டர், 7 மீட்டர் அதுதான் ரீட்டெயில். எனக்கு நிறைய பேர் அது கன்ஃபியூஸ் ஆகிடு, ஹோல்சேல் ரீட்டெயிலில் கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க, ரீட்டெயில் என்ன ஹோல்சேல்னா, அதுதான் ஹோல்சேல்னால் ஃபுல் பண்டல் டூ பண்டல் வாங்கினீங்கன்னா நான் ஹோல்சேல் ரேட் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் என்ன ஹோல்சேலில் வாங்கினோன்னா எனக்கு மெசேஜ் பண்ணி சொல்லுங்கள் சார், எனக்கு ஹோல்சேலில் வேணும்னா நான் ஹோல்சேலுக்கு தனியாக ரேட் சொல்கிறேன். நான் சொல்கிற எல்லாமே 1 மீட்டர், 2 மீட்டர் அந்த மாதிரி ஃபேப்ரிக் வாங்கினோன்னா 220 இது பர் மீட்டர் ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க், பேபி பிங்க் கூட இல்லை, பிங்க் கூட இல்லை, அது நடுவில் ஒரு கலர் வருதுல்ல அந்த மாதிரி ரோஸ் பிங்க் கலர் சொல்லலாம், அந்த மாதிரி கலர் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப நல்லா கலர் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ கலர், இது பாருங்கள் ப்ரைட் கலர் வரும்போது அது ஷைனிங் இப்படி இருக்குதுன்னு எது தெரியும், நான் லைட் கலரில் அது ஷைனிங் தெரியாது. இது பாருங்கள் இங்கே ஷைனிங் இல்லை, இங்கே ஷைனிங் இருக்குது, அதில் ப்ரைட் கலரில் நல்லாவே ஷைனிங் தெரியுது, ஏன்னா இதில் ஷைனிங் இருக்குது. ஆர்டினரி நம்ம அது மாதிரி இல்லை துணி, நம்மக்கிட்ட இப்போவுமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வந்துன்னே இருக்கும். ஃபேப்ரிக்ஸில் பார்த்திங்கன்னா இப்போவுமே நீங்கள் கடையில் விசிட் பண்ணால் கூட டிஃப்ரெண்ட் யூனிக்காக ஃபேப்ரிக் நம்மக்கிட்ட இருக்கும். அண்ட் இது பாருங்கள் மஜந்தா பிங்க், இப்போ பாருங்கள் இது கூட பாருங்கள், இதில் கூட ஷைனிங் தெரியுது, நோ ஷைனிங் ஷைனிங், ரொம்ப ஷைனிங் கூட இல்லை, கொஞ்சம் மைனூட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதா பார்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் ரியலில் பார்க்கும்போது அது ஃபீல் பண்ணுவீங்க ஆமாம் இருக்கா இல்லையான்னு. இல்லைனா நீங்கள் கடை வாங்க, நம்ம கடையில் இப்போவுமே சவுகார்பேட்டை வந்தீங்கன்னா ஒரு சின்ன விசிட் கொடுங்க, இப்போவுமே நியூ வெரைட்டி வந்துன்னே இருக்கும் நம்ம கடையில், நீங்கள் புதுசாக ஏதாவது பார்க்கணும் இல்லைனா ஒரு விசிட் சின்ன விசிட் இப்போவுமே சவுகார்பேட் ஜெயின் மந்திர்கிட்ட இருந்தீங்கன்னா நம்ம கடை வாங்க, அங்கேருந்து ஜஸ்ட் 2 மினிட் தான் நம்ம தூரம் அது கடையில் ஜெயின் மந்திர்லேருந்து. இப்போவுமே சின்ன விசிட் கொடுங்க, கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கவுன் பால் கவுன் லேங்கா எல்லாமே கிடைக்கும், ப்ரைடல் லேங்கா கூட கிடைக்கும், நம்ம ஆரி ஒர்க் பண்ணி கொடுக்குறோம், லேசஸ் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே ரன்னிங் டிஃப்ரெண்ட்ஸ் கைண்ட் ஆஃப் மெட்டீரியல்ஸ் இருக்குது. அதனால ஒரு சின்ன விசிட் கொடுங்க, நீங்கள் யூஸ்ஃபுல்லாக ஒரு வந்தீங்க நம்ம கடையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட் நீங்கள் ஒரு வாட்டி வந்துட்டீங்கன்னா அப்புறமா உங்கள் ஃபேமிலியே நம்ம கடையில் வர கண்டிப்பாக அதை நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் பாருங்கள் எல்லோ கலர், ஒரு டிஃப்ரெண்ட் எல்லோ கலர், மேங்கோ எல்லோ இல்லை லெமன் எல்லோ கலர், இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ டிஃப்ரெண்ட் லைட் எல்லோ கலர், இது பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லா கலர்ஸ் இருக்குது ஆர்கன்ஸால, இதில் இதோட நீங்கள் ஒரு இன்னொன்று டிஃப்ரெண்ட் கலர் வேணும்னா நம்மக்கிட்ட ஒயிட் ஆர்கன்ஸாக இருக்கும், அதை நான் டை பண்ணி கொடுக்குறேன். அது கூட 160 பர் மீட்டரில் ஒரு இருக்குது, 220 ஒரு இருக்குது, அப்புறமா டை சார்ஜ் தனியாகும், ஏதோ டிஃப்ரெண்ட்டாக கலர் இது கலர் இல்லை, இன்னும் நீங்கள் வேறு ஏதாவது கலர் வேணும்னா எனக்கு டை அது சாம்பிள் அனுப்பிச்சி விடுங்க. நம்மக்கிட்ட ஒயிட் ஆர்கன்ஸாக எப்போவுமே இருக்கும், ஒரு 160 இருக்குது, ஒரு 200 இருக்குது, இப்போ டை சார்ஜ் தனியாகும், அது நீங்கள் சொன்ன கலர் நான் பண்ணி கொடுக்குறேன். இது பாருங்கள் ஜார்ஜெட் மேலே மிரர் ஒர்க், 250 மீட்டர்,
ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது, அந்த மாதிரி கச்ச கச்சானு இல்லை, சூப்பராக ஒரு எலிகெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஜார்ஜெட் ஜார்ஜெட்னாலே நிறைய பேர் இது மாதிரி சுடிக்கு போடுறாங்க, டாப்பு சல்வார் அந்த மாதிரி போடுறாங்க நிறைய பேர். லைனிங் யூஸ் பண்ணி காட்டன் லைனிங் போட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறைய ப்ளவுஸ் கூட நீங்கள் இதில் ஸ்டிச் பண்ணலாம். சாரீ வேர் பண்ணணும்னா 5.5 மீட்டர் வாங்கி ஒரு பார்டரு இல்லைனா பைப்பிங் ஏதாவது நீங்கள் இல்லைனா மடிச்சு போட்டிங்க கூட ஒரு சாரி அப்போ கட்டிக்கலாம். 250 ஒரு மீட்டர், நீங்கள் 1 மீட்டர் கூட வாங்கலாம் ஆன்லைனில். ஆன்லைன்னா இது ஸ்க்ரீன் மேலே வர்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் இந்த கலர் வேணும்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லோ கலர் இருக்குது ஒன்று, அப்புறமா ஒரு கிரே கலர் இருக்குது, அப்புறமா இது பார்த்திங்கன்னா லைட் பீச் கலர் ஒன்று இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது, எல்லாமே லியான்ஸ் கலர் எக்ஸ்ட்ரா இருக்குது, அப்புறம் பிளாக் கலர் இருக்குது, இல்லை காஃபி கலர், சாரி பிளாக் இல்லை, இது காஃபி கலர், டார்க் காஃபி. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் இருக்குது ஒன்று, அப்புறமா இது பீச் கலர் ஒன்று, டார்க் பீச், கோல்டு கலர் இருக்குது இதில். இப்போவுமே நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு டிசைனில் ஒரு 10 கலர்ஸ் இருக்கும் தான், ஒரு பேபி பிங்க் கலர் அண்ட் நேவி ப்ளூ கலர், இதில் இது கலர்ஸ் இருக்குது. எந்த ஏதாவது ஒரு கலர் பிடிச்சிருந்தால் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமுச்சு விடுங்க, அந்த கலர் நான் ஃபோட்டோ அமுச்சு விடுறேன், எவ்வளோ மீட்டர் வேணும்னு எனக்கு சொல்லுங்கள், அதை நான் பில் போட்டு அனுப்பிச்சிடுறேன். நீங்கள் பே பண்ணிங்கன்னா நான் கொரியர் பண்ணுறேன். இது நீங்கள் இங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா இன்றைக்கி போட்டால் நாளைக்கு அடிச்சிடும், இல்லைனா கேரளா ஆந்திரா பிரதேஷ் இருந்தீங்கன்னா ஒரு 3-4 டேஸ் ஆகும் நார்மல் நம்ம கொரியர் போடுறது, இல்லைனா ஃப்ளைட் நீங்கள் ரொம்ப அர்ஜென்ட் இருந்தால் நம்ம ஏர் கொரியர் போட்டால் 2 நாளைக்கு அடிச்சிடும்.